ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் என்னோடய ஃப்ளைட்டில் என்னென்ன சாப்பிட்டேன்னு பார்க்கலாம். நான் ஒரு ஃப்ளைட் சேஞ்ச் ஆகி தான் வந்தேன். ஸோ என் ஃபஸ்ட் ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஃப்ரூட் சாலட், கர்ட் அண்ட் டெசர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா க்ரொசான்ட்டும் ஜாமும் கொடுத்துருந்தாங்க. மெயின் கோர்ஸாக உப்மா, அப்புறம் என்னோடய ஃபேவரட் கேசடி, உப்மாக்கு சைட் டிஷ்ஷாக தக்காளி சட்னி கொடுத்தாங்க. இது கூடவே ஒரு ஜூஸும் ஒரு வாட்டர் கேனும் சர்வ் பண்ணாங்க. மார்னிங் 4:30க்கு சர்வ் பண்ணாலுமே ஃபுட் வந்து ரொம்ப ஹாட்டாகவே சர்வ் பண்ணாங்க. என் செகண்ட் ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா அபுதாபிலேருந்து. அங்கே சேமியா, அது கூட பச்சடி, அகைன் கர்ட், ஃப்ரூட் சாலட், க்ரெசான்ட்டும் ஜாமும் கொடுத்தாங்க. இந்த டைம் நான் டீ வாங்கிக்கிட்டேன். மில்க் தனியாக கொடுத்துருவாங்க. நம்ம வந்து மில்க்கும் சுகரும் ஆட் பண்ணி குடிச்சிக்கிற மாதிரி இருந்துக்கணும். போத் வெஜிடேரியன் அண்ட் நான் வெஜிடேரியன் அவைலபிளாக இருக்கும். நமக்கு எது தேவையோ அதை வாங்கிக்கலாம். ஸோ நாங்கள் லேண்ட் ஆகிறப்போ 12:30. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனல் டச்சாக ஒரு சிக்கன் பஃப் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.